ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி வந்து போட் படத்தோட டீசர் தான் நம்ம பார்க்க போகிறோம். போட்டா அப்படின்னா என்னப்பா அப்படிங்கிற நிலமையில தான் நானும் எஸ்டர்டே வரைக்கும் இருந்தேன். பட் நேத்தி வந்து பார்த்தா திடீர்னு ஒரு சீரீஸ் ஆஃப் ட்வீட்ஸ் வந்து போட்டோட டீசர் வந்து நாளைக்கு ஆமீர் கான் சார், நாக சைத்தன்யா, அப்புறம் விஜய் சேதுபதி சார், பிருத்விராஜ் சார், கிச்சா சுதீப் சார், இவங்கெல்லாம் வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் லாங்குவேஜஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒன்று. எப்பா அவ்வளோ பெரிய படமாப்பா இது அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்கும்போது தான் தெரியுது ஒரு பெரிய படம்னே சொல்லலாம் இந்த படத்தை. அண்ட் வந்து இட் இஸ் டைரக்டட் பை சிம்புதேவன் சார். அதாவது புலி, கசட தப்புற, அப்புறம் 23ஆம் புலிகேசி இதெல்லாம் எடுத்த ஒரு எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்ச ஒரு டைரக்டர். ஸோ அவரோட படம் இது. அண்ட் மியூசிக் இஸ் ஸ்கோர்ட் பை கிப்ரான். கேஸ்ட் பார்த்தீங்கன்னா யோகி பாபு சார், கௌரி கிஷன் அண்ட் எம்எஸ் பாஸ்கர் சார், இவங்களாம் வந்து பிரைமரி கேஸ்ட்டாக நடிச்சிருக்காங்க. ஸோ வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் கேஸ்ட். ரொம்ப நாள் கழிச்சு சிம்புதேவன் சாரோட ஒரு படம். அதோட டீசர் நம்ம பார்த்துலாம். பட் அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஸோ போட் படத்தோட டீசர் பார்த்துலாம். இந்தியாவை பிரிட்டிஷ் ஆட்சி செய்த சமயம் GVM மாகாணத்தின் மீது குண்டுகளை வீசியது. உயிர் பிழைக்க முன்பின் அறியாத அந்த 10 பேர் ஒரு படகில் ஏறி வங்காள விரிகுடாவில் ஒதுங்குகின்றனர். இதுதான் கதை. இந்து முஸ்லிம் 2 பேர் அடிச்சு தனி நாடா பிரியலன்னா எலி மருந்து குச்சிருவான் போல இருக்கு. அப்போது பாரம் தாங்காமல் படகு விரிசல் விடுகிறது. 10 பேர். ஆமா, யாராவது 3 பேர் கடல்ல குதிக்கணும், இல்லன்னா 10 பேருமே சாக வேண்டியதுதான். ஓகே. பசியோடு ஒரு சுறாவும் படகை சுற்றுகிறது. புலி கசடக்கப்படலையா? ஓகே. எங்களை மாதிரி கஷ்டப்படுற ஆளுங்க நீங்க குரல் குத்துக்கிறீங்களா? நல்ல கேள்வி. உயிர் பிழைக்கும் ஆசையில் எல்லோருக்குள்ளும் மிருகம் தலை தூக்கு. யா, எக்ஸாக்ட்லி. சூப்பர். போட். I am your ruler. Wow, intriguing music. நைஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் GVM சாரோட வாய்ஸ் ஓவர் நான் ஒன்று சரி என்ன GVMனாலே வாய்ஸ் ஓவர்னாலே GVM அந்த மாதிரி ஆயிடுச்சு ஆஃப் லேட். ஸோ அது ஒன்று நோட்டீஸ் பண்ணேன். அண்ட் கம்மிங் டு தி ஸ்டோரி, அந்த ஒரு ஜப்பான் வந்து நம்ம மெட்ராஸில் வந்து பாம்பு போடுற டைமில் அதெல்லாம் உண்மை. ஆனால் அதுலேருந்து பிரிஞ்சு வந்த இந்த 10 பேர் ஒரு படகுல எஸ்கேப் ஆகிறாங்க. இது வந்து ஃபேண்டசி. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. ஏன்னா 10 பேர் நீங்கள் 10 பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டைவர்ஸாக இருப்பாங்க. அதில் ஒரு பிரிட்டிஷ்காரர் இருப்பான், ஒரு லோக்கல் ஆள் இருப்பான், ஒரு 2-3 ஐயர் ஃபேமிலி ஒன்று இருக்கும், அதை தவிர ஒரு பாட்டியம்மா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப டைவர்ஸான ஒரு 10 பேர் வந்து எஸ்கேப் ஆகி ஒரு போட்டில் தப்பிக்கிறாங்க. வெயிட்டு தாங்காமல் ஒரு 3 பேர் தப்பிக்கணும், குதிச்சு சாகணுங்கிற மாதிரி ஒரு நிலமை. அந்த டைமில் யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவோம், சரி ஓகே நம்ம தப்பிக்கணும்ப்பா அப்படிங்கிறனால எவ்வளோ தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் இவனை எப்படியாவது தீர்த்துக்க தின்னும் அப்படிங்கிற ஒரு ஈவில் மைண்டட்னஸ் நம்ம அறியாமையே வந்து நமக்குள்ளே போகும் இல்லையா. அதெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப நேச்சுரலாக காட்டியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப ஐ ரியலி ஒரு ஃப்ரேம் வரைக்கும் ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த வெப்பன்ஸ் எல்லாம் வர ஆரம்பித்தோன்னா ஓகே இதான் ட்ரை பண்ணுறாங்களோன்னு நினைக்கும் போது நம்ம GVM வந்து அந்த வாய்ஸ் ஓவரில் சொன்னார். ஸோ ஒரு மாதிரி ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அதான் சொல்கிறேன்னே, வெரி வெரி நேச்சுரல். ஒரு ஹியூமன் மைண்ட் செட் என்ன பண்ணுமோ அதை வந்து காட்டியிருக்காங்க. அண்ட் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட். எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஐ திங்க் ஒரு படம் ஃபுல்லாக போட்டில் போகிற ஒரு 10 பேரோட படம் அப்படின்னா வந்து டெஃபினெட்லி 10 பேருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஸ்கோப் இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி எம்எஸ் பாஸ்கர் சார், யோகி பாபு சார்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்ஃபார்மன்ஸ். ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ தூரம் வந்து இந்த படத்தில் வெளிவந்திருக்குங்கிறது படம் பார்த்தா தெரியும். பட் ஆல் இன் ஆல் ரொம்ப என்ன சொல்ல இன்ட்ரீகிங் டீசர். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் எடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் மியூசிக் வந்து ஒரு இடத்துல கூட எதுவுமே டல் ஆகாமல் அந்த டீசரோடு அப்படியே ஒரு நல்ல ஃப்ளோவாக போச்சு. ஸோ ஆல் இன் ஆல் ஒரு சூப்பர் டீசர், வெரி இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட். ரொம்ப ரியலிஸ்டிக்காக எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. சிம்புதேவன் சார் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலி பிடிச்ச ஒரு டைரக்டர். அவரோட கம்பேக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது ஒரு கம்பேக் படமாக இருக்குங்கிறது என்னோட நம்பிக்கை, என்னுடைய ப்ரேயர்ஸ். ஸோ படம் எப்படி வருதுங்கிறத கூடிய சீக்கிரம் பார்க்கலாம்.
ஸோ யா தட்ஸ் த வீடியோ ஃபார் டுடே கைஸ். ஐ லவ் தி டீசர். வேறு ஏதாச்சும் டீசர் ட்ரெய்லர் மியூசிக் வீடியோ இல்லை வேறு ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டெஃபினெட்லி வில் மேக் அ வீடியோ. ஸோ யா தட்ஸ் த வீடியோ ஃபார் டுடே கைஸ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். I'll see you in the next video. Bye.